ஓபிக்கு ஒரு 10th ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பொண்ணு ஒருத்தங்க வந்தாங்க. அவங்க தொண்டையை கிச்சு கிச்சுன்னு ஒரு மாதிரி கிருன்னு ஒரு மாதிரி பண்ணிட்டே இருந்தாங்க. என்ன எவ்வளவு நாளா இருக்குது அப்படின்னு கேட்டா அது ரொம்ப நாளாவே இருக்கு. நான் தூங்கி எந்திரிச்சேன் அப்படின்னா ஒரு ட்ரை காஃப் எனக்கு இருந்துட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 மந்த்ஸா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ உங்களுக்கும் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு ட்ரை காஃப் இருக்கு, ஒரு தொண்டை கரகரப்பு ஒரு மாதிரி இருந்துட்டே இருக்கு அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்றத ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி வாங்க பேசலாம்.